வணக்கம் நண்பர்களே, உறவுகளே. இன்றைக்கு நல்ல வெயில். டக்குன்னு ஒரு பிளானை போட்டு நானும் ஃப்ரெண்ட்ஸும் சைக்கிள் எடுத்துக்கொண்டு இயற்கையை ரசிக்க போயிட்டோம். அப்படியே இயற்கையை ரசிக்கிறத உங்களுக்கு மட்டும் காட்டுவோம்ண்டு சின்ன ஒரு வீடியோ கிளிப். அப்போ நாங்கள் சைக்கிள் எடுத்துக்கொண்டு போய் கொண்டிருக்கையில் மலையை கிட்ட வந்து பாருங்கள். அப்படி மலையை இந்த கீழே பச்சை பசையில் இருக்காங்க. மேலே சின்ன கரியெல்லாம் வரும், சின்ன மரங்கள் தான். அதெல்லாம் ஆப்பிள் மரமே தான். ஆப்பிள் மரம் காய்க்க போகுது. அழகான ஒரு காட்சியை இன்னும் அளவு கூட்டுற மாதிரி பாருங்கள். அந்த வீட்டுக்கு கீழே என்ன நிற்குதுன்னு பாருங்கள். ஒரு பொருள் சூம் பண்ணி காட்டுறோம். கொஞ்சம் இந்த அழகான இந்த ஒரு இயற்கை இதுக்குள்ளே இன்னும் அளவு சேர்க்குற விதமாக கோழி கொஞ்சம் மேய்ஞ்சோன்னு நிற்குது. பார்த்தோன்னே ஒரு கணம் மனசு சும்மா வேறு லெவலில் ஆசையாக கொஞ்சம் நேரம் நின்று ரசித்து போட்டு பாருங்க அப்படி இருக்குங்க. மலை, வீடு, இந்த இயற்கை, இந்த கோழி எல்லாம் பார்த்து ரசித்து கொண்டு இந்தியாவில் பார்த்தா பாருங்க இந்த கோழிகள் அப்படி பார்த்து கொண்டே இருக்கலாம் போல. எனக்கு மிருகங்கள் டாக்கணும் நிறைய விருப்பம். இயற்கையோடு சேர்ந்ததான மிருகங்களும் நம்முடைய மறுபடியும் பசிச்சு போட்டு திடீர்னு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, மலைக்கு போவோம், மலையில் ஏறி போய் ஏதாவது வித்தியாசமாக செய்வோம் என்று. அப்போ நாங்களும் ஒரு மாதிரி மெல்லுவாக மலைக்கு ஏறிட்டு சின்ன உரகெல்லாம் ஒன்றா கூட்டி குமிச்சு போட்டு அங்கே இருக்கிற சின்ன சின்ன தடி அளவுகளை மூட்டி சும்மா ஒரு சாப்பாடு மாதிரி ஒன்று சின்ன ஒன்று எடுப்போம்ண்டு பிளானை போட்டு டக்கண்டு நெருப்பை மூட்டிட்டு பக்கத்தில் இருந்த கடையில் என்ன இருக்குதோ பார்த்து வாங்கிட்டு வருவோம்னு சொல்லி பார்த்தா பாருங்கள் என்ன வாங்கியிருந்தாங்கன்ட்டு. நாங்கள் எல்லாம் பிளான் பண்ணி கொண்டு இருக்கே இந்த கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வர நண்பன் அவருக்கு இன்னும் கையில் கிடைச்சிருக்கு. என்ன கொண்டு வராருன்னு உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. கையில் இன்னொரு காட்டி கொண்டு வரார் என்னென்று பார்ப்போம். இயற்கையை பாருங்கள் எப்படி இருக்கு. அந்த கீழே பச்சை பசையிலண்டு மேலே இன்னும் ஒழுங்கான நிறங்கள் இன்னும் வரையில் மழை தானே நினைத்தான் இடையிலாம் முறையாக பச்சை பசையிலன்று இருக்க போது இதைத்தான் வாங்கிட்டு வந்தவர். அங்கே இந்த குச்சிகளை பொறுக்கி அதில் குத்தி போட்டு வாட்டி நல்லா வேகினா பிறகு சாப்பிட போகிறோம். இதுவும் ஒரு பொழுதுபோக்கு தான். நீங்கள் இப்படி எங்களை மாதிரி போய் காடு வழியை இயற்கையோடு சேர்ந்து பயணித்து பாருங்க, நல்லா இருக்கும். நல்லா அப்படி வெந்தா பிறகு எல்லோரும் ரசித்து இயற்கையை ரசித்து உணவையும் பூசித்து சாப்பிட்றோன்றக்கே பாருங்கள். வெயில் கண்ணை அப்படியே குத்தி கொண்டிருக்கண்டு அப்படியே கொஞ்சமாக இயற்கையை ரசிச்சுட்டு மெதுவாக மலையிலேருந்து நாங்களும் கீழே இறங்கி வீட்டை வீட்டை நடந்து போய் நாங்கள் வீட்டை வர்றதுக்கு இடையில் எங்களை முந்தி கொண்டு சூரியன் தண்டை வீட்டை போயிட்டு பாருங்க அப்படி இருக்காண்டு லைட்டாக குளிர துவங்கிட்டுது. நான் உள்ளுக்க போக போகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.